எல்லோருக்கும் வணக்கம். என்னோட சேனல் நேம் வந்து அருள்தாஸ் வுட் ஒர்க். என்னோட சேனலில் எதை பற்றின வீடியோ பண்ணால் வுட் ஒர்க்கிங் வீடியோ அண்ட் வுட் எக்ஸ்பிளேஷன் அண்ட் கார்பெண்டர் டூல்ஸ் வீடியோ தான் போடுவேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போனால் டீ டேபிள் டிசைன் பற்றி தான் போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்தா டீ டேபிள் பற்றி 2 வீடியோ போட்டேன். அதை பற்றின லிங்க் வந்து பார்த்திங்கன்னா மேலே வரையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில். இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா டீ டேபிளை வந்து எப்படி அசம்பிள் பண்ணுறேன்னு ஆக்சுவலாக கடைசியில் டிசைன் பண்ணிவிட்டேன், ஆர்ச் டிசைன் கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எப்படி இதை அசம்பிள் பண்ணுறதுன்னா இதான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோட அவுட்புட்டு. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா அசம்பிள் பண்ணுற அவுட்புட் இருக்கா, பட் ஆனால் பாலிஷ் பண்ண அவுட்புட்டு பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் வீடியோட எண்டில் வந்து கொடுத்துருக்கா பாருங்கள். ஏன்னா வந்து பாலிஷிங்கிறது வந்து தனியாக ஒரு வீடியோ பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படியே அதை வந்து என்ன பண்ணால் ஸ்டாப் பண்ணி வச்சிட்டேன். இதில் வந்து ஜஸ்ட் வந்து அசம்பிள் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பாலிஷ் பண்ணிட்டு பாதியில் அவுட்புட் காட்டுவாங்க தெரியுமா, அந்த அவுட்புட் மறக்காமல் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு ரீகாப் மட்டும் பார்த்தலாம். இதான் வந்து பார்த்திங்கன்னா நான் பண்ணுற டீ டேபிளோட லெக்கு. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா கடைசல் ஒர்க்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என் ஷாப்லேயே தான் பண்ணுறது. அதை பற்றின வீடியோ தான் வந்து மேலே லிங்க்கில் இருக்கும், கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். இதுக்கு அடுத்த போர்ஷன் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆர்ச் கட் டிசைன். ஆக்சுவலாக இந்த டீ பாய்க்கு வந்து சைடு குறுக்கலை வந்து தெரியுமா, அதோட ஆர்ச் கட் டிசைனு, அடுத்து குறுக்கு பீஸுங்க, அடுத்து அந்த குட்டி குட்டி சின்ன சின்ன பீஸ் வரும் அது ஆர்ச் டிசைனு, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் காமிச்சிருக்கேன். இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா சைடு குறுக்கு, இது வந்து சைடு வர ஆர்ச்சு, அடுத்து லாங்கில் வரது வந்து பார்த்திங்கன்னா சைடு பெரிய ஆர்ச்சி டிசைன் வரும். ஏன்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா டீ டேபிள் டிசைன் வந்து பார்க்குறதுக்கு வந்து ஒரு லுக்காக இருக்கும், அதுமாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிசைன்லாம் கட் பண்ணிவிட்டு நல்லா வந்து எம்ரிஷ் அதாவது கிரைண்டிங் மிஷின் எல்லாம் தேய்ச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து வச்சுருக்கேன். இதுக்கப்புறமா என்ன போர்ஷன் வரும் பார்த்தீங்கன்னா அசம்பிள் போர்ஷன். இது வந்து பார்த்திங்கன்னா பாட்டம் போர்ஷன், அந்த லாஸ்ட் 2 பீஸ் தெரியுமா பாட்டம் போர்ஷன். அதில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக வந்து ஃப்ரேம் மாரி செஞ்சு டீப்பாய் அடியில் ஒரு சின்ன ஒரு ரேக் மாரி இது பண்ணுவோம். அதனால தான் பார்த்திங்கன்னா அது 2 அதையும் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து இந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணணும்னு காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாட்டம் பீஸ் தான் செய்யணும். பாட்டம் பீஸ் செய்யறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கீழே வந்து ஒரு டேபிள் மாரி வரதுக்கு என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் வந்து பார்த்திங்கன்னா படாக் வுட் இல்லை, இது மட்டும் பாட்டம் மொத்தம் எந்த வுட் எடுத்துருக்கேன் பார்த்தீங்கன்னா டீ குட் எடுத்துருக்கேன். டீ குட்டில் எடுத்து என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா எல்லா பீஸாக வந்து பார்த்தீங்கன்னா இன்டர் ஜாயின் பண்ணுறேன். ஆக்சுவலாக வந்து ஒரு பீஸ் மேலே ஒரு பீஸ் வந்து ஜாயின் பண்ணி வைக்கிறேன். அதுக்கேற்ற மாரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா காடியை எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா வந்து அது எல்லாமே வந்து வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா 5 மினிட்ஸ் வீடியோவில் என்னால் காட்ட முடியாது. என்னால் முடிஞ்ச வரையும் பார்த்திங்கன்னா வீடியோ கவரேஜ் பண்ணியிருக்கேன். பட் இந்த போர்ஷன் மட்டும்தான் பார்த்திங்கன்னா வீடியோட பொசிஷன் மாறிடுச்சு, மற்ற போர்ஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இதை வந்து பார்த்திங்கன்னா பாட்டம் பீஸ், அதாவது டீ பாய் டேபிள் மேலே டீ டேபிள் மேலே ஃப்ரேம் இல்லாமல் இது வந்து பாட்டமில் வருது ஃப்ரேமு, அந்த ஃப்ரேம் இதுதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா டாப்பு படாக்கு டவுனோ படாக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா டீ குட் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரேம் வந்து எப்படி அசம்பிள் பண்ணுறது. ஆக்சுவலாக நம்ம லெக் இருக்குது தெரியுமா, லெக்கில் வந்து ஃபெவிகால் போட்டு மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா நாங்கள் ஆணி தான் அடிச்சிட்டோம். ஏன்னா வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் பண்ணுறோம், அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆணி வந்து அடிச்சிட்டோம். அப்படி இல்லைனா பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி என்ன பண்ணுவாங்க பார்த்திங்கன்னா ஆணி குச்சி தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த போர்ஷன் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்க மாட்டேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் ஒரே ரீசன் தாங்க, வீடியோவில் 5 மினிட்ஸில் வச்சுருந்தேன். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தேன் இந்த வீடியோவை பார்த்தா 3 பார்ட்டாக பிரிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா வந்து கடைசியில் ஒரு பாட்டு ஒன்று போட்டேன், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆர்ச் டிசைன் ஒரு பாட்டு போட்டேன். இது ஜஸ்ட் இப்போ வந்து அசம்பிள் ஒரு பாட்டு, அதுக்கடுத்து நெக்ஸ்ட் பார்ட் வந்து பார்த்திங்கன்னா பாலிஷ் ஒர்க் ஒரு பாட்டு போடுவேன். ஆனால் தான் பார்த்திங்கன்னா என்னால் முடிஞ்ச வரையும் பார்த்திங்கன்னா வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் பண்ணி போட்டேன். பட் ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், இது எல்லாமே சேர்த்து ஒரு 1 hour வீடியோ வந்து கன்ஃபார்மாக நான் போடுவேன். அதுக்கடுத்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கிளாம்ப் போட்டு நல்லா டைட் பண்ணோம். ஏன்னா வந்து நம்ம வந்து என்ன தான் போட்டு நம்ம வந்து சாதாரணமாக போட்டு ஆணி போட்டு அடித்தாலும் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கிளாம்ப் போட்டு நல்லா டைட் பண்ணிவிட்டு ட்ரில்லிங்கில் வந்து ஹோல்ஸ் போட்டு அதுக்கப்புறம் வந்து ஆணி அடித்தேன். ஏன்னா அப்படியே அடித்தா சில சமயம் படாக்கில் கிழிஞ்சிட மாறும், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ட்ரில்லிங் ஹோல்ஸ் போட்டு அதுக்கேற்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஆணி அடிச்சிட்டோம். அதெல்லாம் எதுவுமே இந்த போர்ஷனில் காமிச்சிக்க மாட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லெக்கே ஜாயின் பண்ணுறது. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா டவுன் சைடு ஒரு ஃப்ரேம் இருக்குது, அந்த சைடு ஒரு ஃப்ரேம் இருக்குது. 2 ஃப்ரேம் வந்து இப்போ நம்ம ஜாயின் பண்ணோம். அதுக்காக என்ன பண்ணோம் பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃபெவிகால் போட்டு நல்லா வந்து முடிஞ்சாலும் ஃபெவிகால் பண்ணி நல்லா டைட் பண்ணிட்டோம். டைட் பண்ணி முடிச்சுட்டு எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி கிளாம்ப் பண்ணணும். ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டு போர்ஷனில் பார்த்தோம் தெரியுமா, ஒரு ஃப்ரேம் பண்ணுமா, அந்த ஃப்ரேமை எடுத்து வந்து என்ன பண்ண போகிறாங்க இந்த இதில் போட்டு நல்லா போட்டு டைட் பண்ணோம். டைட் பண்ணால் மட்டும்தாங்க அந்த ஜாயிண்ட் வந்து கேப் எதுவும் இருக்காது, அந்த கேப் எல்லாமே வந்து நம்மளுக்கு கிளியராக இதாகும். அதுக்கேற்ற மாதிரி பார்த்தா அது அங்கே உட்காந்து தெரியுமா, அதுதான் நான் ஆக்சுவலாக பார்த்துங்க எப்படி பிச்சைக்கார மாரி இருந்தால் அதெல்லாம் இந்த கேம் அப்படியெல்லாம் நான் சொல்ல வரல. பட் நான் உங்களுக்கு சும்மா சொல்லி காட்டுறேன் உங்களுக்கு. என்னடா இன்ஸ்டாகிராம் ஃபோட்டோக்கு இதுவும் சம்மந்தமாக இருக்குன்னு பார்க்காதீங்க. ஏன்னா அது வந்து இன்ஸ்டாகிராம் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 5 years முன்னாடி எடுத்துருந்து. அதுக்கப்புறமா நான் வேறு இடத்துல வேலை செஞ்சுருக்கும் போது ஐடியில் வேலை செய்யும்போது எடுத்துருந்து. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இந்த போர்ஷன் வந்துட்டு இங்கே வந்து டஸ்ட்டு ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்கும், வேறு ஆப்ஷன் எதுவுமே இருக்காது. நம்ம டீசெண்டாலாம் ட்ரெஸ் பண்ண முடியாது. ஏன்னா இந்த ஒர்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டஸ்ட் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே செட் ஆகி இப்படியே ஆகிடுச்சு. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நல்லா வெயிட் போட்டேன், நல்லா துண்டு ஏன்டா சம்மந்தமெல்லாம் வீடியோக்கு சம்மந்தமெல்லாம் பேசுறியா, ஓகே ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா
நம்ம வீடியோவில் வந்து பார்ப்போம். ஆக்சுவலாக ஃப்ரேம் ஒர்க் வந்து எல்லாமே இது பண்ணியாச்சு. கீழே அடியில் வந்து கிளாம்ப் போட்டு டைட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ மேலே பொசிஷனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு ஃப்ரேம் பண்ணி வச்சிருந்தோமா, அந்த ஃப்ரேம் எடுத்து வச்சு மேலேக்கும் ஒரு கிளாம்ப் போடணும். கிளாம்ப் போட்டு டைட் பண்ணிட்டு என்ன பண்ணுறதா டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரில்லிங்கில் ஹோல்ஸ் போட்டு ஆணி குச்சி போட்டு அடிக்க வேண்டியதான். அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 1 hour வீடியோவில் கம்பல்சரி போடுறேன். ஆக்சுவலாக ஃப்ரேம் எல்லாம் பண்ணி முடித்தவொடனே என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா டீ டேபிள் மேலே வர டேபிள் வருது தெரியுமா, அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்டர் ஜாயிண்ட்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு படாக் wood எடுத்து அதில் வந்து காடி போட்டு அது நடுவில் வந்து ப்ளேவுட்டை வச்சு ஒரு பீஸை வந்து என்ன பண்ணால் ஜாயின் பண்ணி வச்சு அதுக்கு நல்லா கிளாம்ப் போட்டு டைட் பண்ணிவிட்டு தான் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஃப்ரேம் வந்து ரெடி பண்ணோம். ஏன்னா வந்து அவ்வளோ பெரிய ஃப்ரேம் பலகை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அவுட் சைடில் கிடைக்கும். அதோட காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு இது போல் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒயிட்டாக வந்து ஆட் பண்ணிவிட்டேன். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி படாக் தான் போட்டிருக்கோம். பட் ஃப்ரேம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஒயிட் ஆட் பண்ணேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்க்கறது கொஞ்சம் பாலிஷ் பண்ண பார்த்தா கொஞ்சம் டிசைன்ஸ் வந்து நல்லா இருக்கணுன்றதுக்காக அதுமாதிரி பண்ணி வச்சுருக்கோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆணியெல்லாம் அடித்து முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக பாலிஷ் போடுற மேலே வந்து அந்த பேப்பர் வச்சு தேய்ப்பாங்க தெரியுமா, அந்த சீவி எடுப்பாங்க எல்லாத்தையும். அந்த சீவி எடுத்த போர்ஷனில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் வந்து அவுட்புட்டு காமிச்சிட்டு இருக்கேன். இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக நான் பாலிஷ் பண்ண வீடியோ. பாலிஷ் அதான் ரெண்டாவது பாலிஷ் அதை ஃபஸ்ட்டு பாலிஷ் போட்டான்னு நினைக்கிறேன் எங்கள் அப்பா எனக்கு தெரிஞ்சு. அதை மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கிளிப்பிங்காக போட்டிருப்பேன். என்னடா இவ்வளோ பெருசாக டம்ப்ளைனில் அப்படி காமிச்சிட்டு இப்படி காமிக்கிறேடான்னு சொல்கிறதுக்காக தான் என்ன பண்ண பார்த்தேன். உங்களுக்கு வந்து ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த அவுட்புட் உங்களுக்காகவே நான் காமிச்சிருக்கேன். பார்த்துக்கோங்க. முடிஞ்சளவு பார்த்திங்கன்னா பக்கா ஃபினிஷிங்கோட வந்துச்சு. பட் பாலிஷ் பண்ணுற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோ கண்டிப்பாக போடுவேன். மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துக்கு நன்றி. மறக்காம வந்து பார்த்திங்கன்னா அருள்தாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நடுவில் என்ன பர்சனல் விஷயம் தான் கொஞ்சம் பேசியிருப்பேன். பட் அது எல்லாத்தையும் லீவ் பண்ணுறேங்க. நம்ம என்ன பண்ணலாம் பார்த்திங்கன்னா அடுத்த நல்ல வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். உண்மையிலே நல்ல ஒரு கண்டென்ட்டாக உங்களுக்கு கொடுக்க நான் ட்ரை பண்ணுறேன். ஓகே, பை.